சார்ஜ் வேறு ஆஃப் ஆக போகுது. ஹெல்ப்லைன் வேறு ஃபோன் எடுக்க மாட்டாங்க. எடுத்துட்டாங்க. ஹலோ சார். சார் ஹலோ தம்பி, சொல்லுங்க. வெள்ளம் வந்துச்சு சார். வெள்ளம் வந்துச்சா? ஆமாம் சார். அப்புறம் கரண்ட் கட் ஆயிருக்குமே. ஐயோ ஆயிடுச்சு சார். அங்க உங்க ஏரியால மரம்லாம் விழுந்துருக்குமே. ஐயோ 4-5 மரம் என் வீட்டு மேலே வந்துச்சு சார். முட்டிக்கலோட தண்ணி இருக்குமே. ஐயோ முட்டிக்கால் தண்ணியோட முதலையும் சேர்ந்து வருது சார். எப்படி சார் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்? நீங்களாச்சும் முட்டியளவு தண்ணியில் இருக்கீங்க. நான் வந்து மாரளவு தண்ணியில் உட்காந்துட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். ஹெல்ப் லைனுக்கு ஹெல்ப் தேவைப்படுது. இப்போ ஐயோ ஜென்ரேட்டர் ஆஃப் ஆக போகுது சார். சார் சார் இந்தாங்கம்மா தண்ணி, சாப்பாடு. பின்னாடி வண்டி வந்துட்டு இருக்கு. எல்லாருக்கும் சாப்பாடு சாப்பிடுங்கம்மா. பட்டை சார்ஜர் இருக்கா? பட்டை சாதம் தான்ப்பா. பட்டை சாதம் இருக்கா? பட்டை பெண் சார்ஜர் இருக்கா? செல்லு சாப்பிடுது. ஏண்டா நீ பட்டி கிடந்து சாவற, அது உனக்கு பெருசு இல்லை. உன் செல்லு சாப்பிடக்கூடாதா? ஐயோ செல்ஃபி எடுத்து அப்படியே மழையெல்லாம் போடணும் ஸ்டேட்டஸு. விளங்கிடும். லைக் அல்லணும்ல. ஹலோ ஹலோ மச்சி, சென்னையில் முட்டி காலத்தில் தண்ணி போகுன்றாங்களே, உண்மையா? இல்லை மச்சான், தண்ணி வடிச்சிச்சுடா. என்னடா சொல்கிற? கரண்ட்லாம் ஃபுல்லாக இல்லைன்னு சொல்கிறாங்க. இல்லை, கரண்ட் நிறுத்தினாங்க, அப்புறம் உடனே கொடுத்துட்டாங்க. டேய், ஹோட்டல்லாம் சாப்பாடு கஷ்டமானு சொன்னாங்களேடா. இல்லையே, 4 ஹோட்டல் திறந்துருக்கு. என்னடா நீ சென்னையில் தானே இருக்கிற? ஆமாம். ஒன்றும் பிரச்சனை இல்லையே? எந்த பிரச்சனை இல்லை, இயல்பாயிட்டமே. என்னடா நீ எது கேட்டாலும் இயல்பாகுது, கரெக்டாகுது, கரண்ட் இருக்குதுன்னு நீங்கிற. சென்னைக்கான மாதிரியே போச்சு உன்னால. வைடா போன. ஏண்டா என் நிலைமையை சொன்னா நீ சந்தோஷப்படுறதுக்காக கேட்குற. சொல்லுவேன் நான். இங்கே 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 பாரு. ஒன்று இங்கே பாருப்பா. என்னடா பண்ற? இங்கே பாரு, அதை பாடுறான். டேய், நான் போலீஸ்டா. சார் நீங்கள் எப்படி சரிங்க? என்னடா பண்ணுறது? கார்பரேஷன் ஃபோன் பண்ண சொன்னால் கண்ட்ரோல் ரூம் ஃபோன் பண்ணுறீங்க. வேறு வேணும் நாங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கோம் அந்த வேலையை. தண்ணி குடிச்சு போய் பாட்டில் தூக்கி கீழே போட்டுறீங்க, ட்ரைனேஜில் போடுறீங்க, அது அடைச்சிக்குது. தண்ணி போக மாட்டேது, வெள்ளம் வருது. இப்போ நாங்கள் அடைப்பு எடுத்து விட்டுன்னு வரோம். சார் தண்ணி யார் சார் விற்கிறது? நானா? கவர்மெண்ட்டே தண்ணி விற்கிறீங்க பாட்டில், ரோட்டில் போடாமல் எங்கே போடுறது? நான் குப்பை தொட்டில் போடுப்பா. குப்பை தொட்டி எங்கே? எல்லா இடத்துலையும் இருக்குதா குப்பை தொட்டி? எல்லாத்துலேயும் இருக்குது, குப்பை தொட்டில் போடு. எங்கே அது வரைக்கும் நான் போக முடியும்? குப்பை தொட்டி தேடிங்க இல்லையா? ஒரு இடத்துல சேகரிச்சு மொத்தம். அப்போ கூட நீங்கள் வந்து தண்ணி விற்க மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்க சார். சென்னைக்கு மிக அருகாமையில் ரெயின் சிட்டி, புதியதோர் உதயம். வருடாந்திர வெள்ளத்திற்கு பயப்பட தேவையில்லை. நீங்கள் ஒரு பிளாட் வாங்கினால் போட் இலவசம். நீந்தி வாங்க, போட்டில் போங்க. என்னாச்சி, சாப்பாடு எப்போ வரும்னு தெரியல, பசி எடுக்குது. வெயிட் பண்ணுஞ்சி, 5 நிமிஷத்துல வந்துடும். எப்படி தெரியும் உங்களுக்கு? காலைல சாப்பாடு 11:30 மணிக்கு வந்துடும். மதியம் லஞ்ச் 4:30 மணிக்கு வந்துடும். டின்னர் காலை 6 மணிலாம் வந்துடும். காலையில் என்ன சொல்றீங்க? இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? என்னது? இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏறி திறந்து தண்ணி வரப்போகுது. ஐயோ, ஆமா. என்ன சொல்றீங்க? இதெல்லாம் எப்படி தெரியும்? 2003லயே எங்க ஆயா குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. என்ன சொல்றீங்க? உங்க ஆயா கவனிச்சிருக்காங்க? அப்ப ஜாதகம் தெரியுமா? ஜாதகம் தெரியாது. 2003ல வெள்ளம் வந்திருக்கு. எங்க ஆயா போட்ல மிதந்துனே போய் இந்த ரோட்ல எழுதிருக்காங்க. அப்ப வெள்ளத்துல அடிச்சு போனது உங்க ஆயா தானா? ஆமா. ஐயோ, நோட்டு மட்டும் தான் கிடைச்சது, ஆயா கிடைக்கல. இவ்வளவு கூட்டமாகுது, எப்ப முடியுது? ஐயா ஏப்பா, எங்க வர? குறுக்கல போறியா? குரூப்லாம் போடல ப்ரோ. என்ன ஐடி ப்ரூஃப் கேட்குறாங்க? ஆதார், ரேஷனா, பேனா? எதுக்கு ஆதார், ரேஷன் கார்டு? எதெல்லாம் வேணாமே. 5000 10,000 ப்ரோ. 5000 10,000 50 தாங்க. 50 ஐயா, எனக்கு வேணாம் ப்ரோ. உங்களுக்கு யார் கொடுத்தா? நாம கொடுத்தா வாங்கணும். என்ன ப்ரோ சொல்றீங்க? நம்ம தரணுமா? நீ என்ன கேட்குறீங்க? நிவாரணம். நிவாரணமா? ஏங்க பால் பாக்கெட் கியூங்க. பால் பாக்கெட் கியூவா? சாரி ப்ரோ, மாறி வந்துட்டேன் ப்ரோ. கொஞ்சம் வாங்க. சொல்லுங்க ப்ரோ. இப்போதான் ஒரு வெள்ளப்பாடு நடந்தது. ஆமாம். அது ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, அதை ஏன் சரி பண்ணல, இதான் நம்ம விசாரிக்கணும். அதை விட்டுட்டு உடனே நிவாரணத்தை வந்துடுறீங்க. என்ன பிரதர், நம்மளாம் ஒன்றும் சேரணும் பிரதர். ஏன் இது நடந்தது நம்ம கேட்கணும் பிரதர். சாரி ப்ரோ. இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும். அவ்வளோதான் பிரதர். இதுமாதிரி நம்ம ஒன்று செஞ்சு யாரும் நம்ம பிரிக்க முடியாது. கண்டிப்பாக நம்ம கேள்வி கேட்கணும் பிரதர். கண்டிப்பாக ப்ரோ, கேட்போம் ப்ரோ. சாரி ப்ரோ. ப்ரோ நீங்கள் பால் பாக்கெட் வாங்கிட்டே இருங்க. அங்கே ஒரு கியூ நிற்குது, நிவாரணம் கொடுக்குறேன். நான் போய் கேட்டு வந்துடுறேன்.